ஜெபிப்போம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தாவே, உம்முடைய வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்தும். வலியோ, வேதனையோ, பிரச்சனைகளோ, பாடுகளோ எதுவானாலும் பரவாயில்லை சுவாமி. இவ்வுலக வாழ்க்கை கொஞ்ச நாள்தான். அதை நாங்கள் நல்லபடியாக நீதியின் பாதையில் வாழ்ந்து, போராட்டங்களை வெற்றி பெற்று, உம்முடைய ராஜ்யத்திற்குள் வந்து சேருவதே நோக்கமாக நாங்கள் வாழும்படி எங்களுக்கு போதித்து வழி நடத்தும். உம்மையன்றி எங்களுக்கு வேறு கதி இல்லை. உம்முடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்க விரும்புகிறோம். உம்முடைய கற்பனைகளின்படியும் கட்டளைகளின்படியும் ஆண்டவரே நாங்கள் வாழ விரும்புகிறோம். அறியாமையை எங்களிடத்திலிருந்து எடுத்து போடும் உமக்கு பிரியமானவர்களாய் மாற்றும். ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே. ஆமென். மாரநாதா.